வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கேட்டோடைய பேக்ஹோ லோடர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 2011 மாடலுங்க. ஏபி ரெஜிஸ்ட்ரேஷன் வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. டயர் பார்த்தீங்கன்னா பேக் 20% இருக்குது, ஃப்ரண்ட்டு 30% கண்டிஷனில் இருக்குது. பின்னு பூஸ் எல்லாமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் ஆயில், ஹைட்ராலிக் பம்ப் எல்லாமே வந்து மாற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது, லைஃப் டேக்ஸோடு இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கல்ஸை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கல்ஸை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் தாங்க இருக்குது. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. விலைன்னு பார்க்கும்போது 5,75,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது கேட்டோடைய பேக் ஹோல் ஆர்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.